ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு எப்படி ரைஸ் ஆல்ட்ரு பண்ணுறதுன்னு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லிக்யூட் மேக்ஸ் கோல்டு இது பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் அதிகம். இது நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ மாஸ்க் நோஸில் போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கேன்சர் வரதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு மினி சால்ட்ரிங் உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு இந்த லைட்டிங் எப்படி எடுக்கிறது, ஓகேங்களா? ஈஸி தான். இதெல்லாம் எடுக்கிறது பேசிக் தான், உங்களுக்கே தெரியும். பட் அதுக்கு முன்னாடி உங்களுடைய நீடியில் இருக்குல்ல, நீடியில் ஜஸ்ட்டு 5 ஏதாவது வச்சு லைட்டாக தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு இந்த பாட்டில் இருக்குல்ல, சப்போஸ் இதை நீங்கள் ஒரு பாக்ஸில் எதுலையும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு சேஃப் தான். தென் ஓகேங்களா, அடுத்து ஜஸ்ட்டு பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும். எடுத்துட்டு ஜஸ்ட்டு சப்போஸ் இந்த ஸ்ட்ரிப்பு, இது கேமரா ஸ்ட்ரிப்பு, பட் ஆல்ரெடி இங்கே டேமேஜாக தான் இருக்குது கேமரா. இருந்தாலும் இந்த ஸ்ட்ரிப்பு எப்படி டேமேஜ் ஆகாமல் எடுக்கிறேன்னு பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், அதேமாரி இங்கே பாருங்கள். ஜஸ்ட் ஒரு இது தான். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பேஸ்ட் ரவை எடுத்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக அது எல்லா இடத்துலையும் போய் பேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வச்சு தைக்கிறேன். பட் ஒன்றோட ஒன்று ஹோட்டலில் பாருங்கள். ஓகேங்களா? இப்போது ட்ராக் எடுக்கிறது எப்படின்னு சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி நான் ஸ்பீக்கர்லேருந்து ட்ராக் எடுத்துக்கிறேன், லைன் எடுத்துக்கிறேன். நீங்கள் சப்போஸ் லோக்கல் ஷாப்பில் சேல் பண்ணாலும் சேல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் எடுத்துக்கிறேன் ட்ராக்கை, இவ்வளோதான். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இதில் நீங்கள் டைரெக்டாக எடுத்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது சால்ரி நிற்காது. ஒரு ஏரியாவில் நீங்கள் பேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சால்ரி நிற்காது. அதனால் ஜஸ்ட்டு ரவை எடுத்துங்க. ஓகேங்களா? ரவை எடுத்துங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி மெட்டல் லைன் இருக்குல்ல, அதில் பேஸ்ட் பண்ணுறேங்க. மேக்ஸிமம் கையால் தொடுறதையும் அவாய்ட் பண்ணுறேங்க இதெல்லாம். ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிவிட்டேன். இந்த ஏரியாவில் பேஸ்ட் கரெக்டாக பாருங்கள், பேஸ்ட் ஆகிருக்கு. அதுக்கு மேலே நீங்கள் அந்த ட்ராக் ஒயரை ஃபிக்ஸ் பண்ணி அவ்வளோதான். பாருங்கள், ட்ராக் ஒயரு இன்னும் பிச்சுட்டு வந்தால் ட்ராக் ஒயரோட தான் பிச்சுட்டு வரும். தெரியுதுங்களா? பேஸ்டிங் எப்படி ஆகிருக்கு பாருங்கள், ஒரு ஷார்ப்பாக ஆகிருக்கு. தெரியுதுங்களா? அதேமாரி சப்போஸ் நடுவில் ட்ராக் எடுக்கணும் அப்படின்னா மடிக்க வச்சுட்டு மறுபடியும் மேக்ஸிமம் இது நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ மாஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? தெரியுதுங்களா? அது புரிகிற மாதிரி சவுண்டு வரும்.
வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பாருங்கள். ட்ராக் எடுக்கிறது இப்படி தான் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அதேமாரி நீங்கள் சார்ஜிங் கனெக்ட்லேருந்து ட்ராக் எடுக்கலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ட்ராக் எடுத்து நீங்கள் செக் பண்ணுறதாலும் இந்தமாரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மேக்ஸ் கோல்டு அப்படின்லாம் இல்லை, நீங்கள் சாதாரணமாக பேஸ்ட் கூட யூஸ் பண்ணலாம். அதில் லைட்டாக லிக்விட் கலந்துக்குங்க. லிக்விட் மீன்ஸ் வாட்டர் எதனா கலந்து யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பை.